வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம பழைய சோறு பச்சை மிளகாதாங்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சோயா கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கோலா உருண்டை எப்படி பண்ணுறது, அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சோயா கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சோயா கோலா உருண்டை பண்ணுறதுக்கு 100 கிராம் சோயா எடுத்திருக்கேன். இப்போ இந்த சோயாவில் கை பொறுக்கிற சூட்டில் தண்ணியை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை இந்த சோயா மூழ்கிற அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த சோயாவை 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த சோயா ஊறுற டைமில் இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த சோயா கோலா உருண்டை பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்ததாக காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்து 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். அடுத்து 1.5 டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அடுத்ததாக 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கல் எடுத்திருக்கேன். அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்தா பொட்டுக்கலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கலையை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து இந்த பொட்டுக்கலையை வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ பொட்டுக்கலையை மாற்றியாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து 1.5 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கோம். அப்புறமா காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இது கூடயே சேர்த்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மசாலா நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். அடுத்து இதில் நம்ம எடுத்து வச்சுருந்தா அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை நம்ம நல்லா அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைக்கும் போதில் சின்ன வெங்காயம் தண்ணி விடும், அதனால தான் கொரகொரப்பாக அரைக்கிறோம். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை தனியாக மாற்றி வச்சிடலாம். அடுத்து நம்ம ஊற வச்ச சோயா நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த சோயாவில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இது மாதிரி எல்லா சோயா நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லா சோயா நல்லா பிழிஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், அமுக்குனா கொஞ்சம் கூட தண்ணி வரல பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து இந்த சோயா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், அந்த சோயாவையும் நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சோயாவெல்லாம் ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் மாற்றியாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டையும் இது கூடயே சேர்த்துற போகிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். அடுத்ததாக இதில் நம்ம உடச்சக்கல்லை அரைச்சி வச்சுருந்தோம், அதிலிருந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. அடுத்து இதை எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் உருண்டைகளாக உருட்டி எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்குது. இதில் நம்ம உருட்டி வச்சுருந்தா அந்த கோலா உருண்டை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம்.
கோலா உருண்டை பொரிக்கும் போதில் வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கோலா போடும் போதில் வந்து ஸ்லோ பண்ணிடுங்க. அப்போ தான் வெளியவும் சரி உள்ளவும் சரி ஈக்குவலாக வந்து வெந்து வரும். அட் அ டைம் நிறைய போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கோலா உருண்டையெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட வந்து பிரியலை, அதே சமயம் எண்ணெயும் வந்து அதிகமாக குடிக்கல பாருங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து சோயா கோலா உருண்டை வந்து ரெடி ஆயிருச்சு. வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக உள்ளார வந்து நல்லா சாஃப்டான கோலா உருண்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.